இன்னைக்கு நாங்க சிக்கன் வடி பிரியாணியும் இறால் ஃப்ரையும் பண்ண போறோம். ஆரம்பிக்கலாமா? இது காரைக்குடி சிஸ்டர்ஸ். வெல்கம் டு கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ. சிக்கன் வடி பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருளும் எடுத்து வச்சிருக்கோம். 1.5 கிலோ சிக்கன் நல்லா ஃப்ரெஷ்ஷா வாஷ் பண்ணி கழுவி வச்சிருக்கோம். 1 கிலோ பாசுமதி ரைஸ், 4 பெரிய சைஸ் தக்காளி, 6 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 எலுமிச்சம்பழம், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா, 1/2 டேபிள் ஸ்பூன் சாகி ஜீரா, 6 பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, உப்பு 1/2 டேபிள் ஸ்பூன், 100 கிராம் பூண்டும் 50 கிராம் இஞ்சியும் சேர்த்து இதில் அரைச்சி வச்சுருக்கோம். பிரியாணிக்கு தேவையான அளவு 200 ml தயிர், 1 கட்டு புதினா, 1 கட்டு கொத்தமல்லி. இது இறால் வறுவலுக்கு தேவையானது 1 கிலோ இறால், 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 3/4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ சிக்கன் பிரியாணி வடி பிரியாணிக்கு பாத்திரத்தை ரெடி பண்ணிடுறோம், வச்சிருவோம். ஐயோ, அடுப்பு ஆன் பண்ணல, மறந்துட்டேன். ஏண்டா அந்த பாலா போன ஞாபகம் மறந்துக்கு எதுவும் மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட கூடாதா? மருந்து வாங்கினது நான் இருக்குன்னு, ஆனா அவன் எங்க வச்சிருந்தா மறந்து போச்சு. இதையும் எதையாவது போட்டு மானத்தை வாங்கிறாதீங்கப்பா. இப்போ நம்ம கடலெண்ணெய் ஊற்ற போறோம். இதுல ஒரு 150 ml கடலெண்ணெய் ஊற்றுறோம். 150 ml கடலெண்ணெய், இதுல ஒரு 50 ml நெய் இப்போ கொஞ்சம் ஊற்றிருக்கோம். அது வரைக்கும் காயட்டும். 6 வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கோம். இவன் இதை போடுறோம். பட்டை கிராம்பு வச்சா அதை போடலையா? அது தான், அது ஒரு சீக்கிரம். இதில் நம்ம பட்டை கிராம்பு இப்போ போட போகிறது இல்லை. நான் அதுதான் பிரியாணி மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன்ல, அதை போட போகிறோம். அதனால இதுக்கு தேவையில்லை பட்டை கிராம்பு. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும். நீயும் பிரியாணி செய்ய தெரியலன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. இந்த பிரியாணி எல்லாம் செஞ்சிருக்கேன். இது வடி பிரியாணி, இதுதான் ரொம்ப ஈஸி. சொல்லணும், இதையும் கத்துக்கோ. இப்பதானே சொல்றேன். நான் அடிக்கடி செய்யறேன். நீயும் செஞ்சு உள்ள எடுத்து வீட்டுக்காரங்கெல்லாம் கொடு. இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்க. இந்த அளவு நல்லா வதங்கணும். ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இதில் வந்து மிளகாய்த்தூள் போடுறோம். எடுத்து வச்ச மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போதும். இந்த அளவு போதும். ஏன்னா எண்ணெயில் போட்டு வதக்கும் போது கலர் வந்து நம்ம எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. நேச்சுரல் கலர் ரெட் கலரில் நல்லா சூப்பராக வந்துடும். இப்போது 2 வதக்கியாச்சு. கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நம்ம அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 கிலோ அரிசிக்கு 100 கிராம் பூண்டு 50 கிராம் இஞ்சியும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். இதை அப்படி போடணும். இது ஒரு 2 வதக்கிட்டு அடுத்தது அந்த இது பிரியாணி மசாலா இது 1 ஸ்பூன். இந்த சாகி ஜீரா இது பவுடர் கூடயும் அரைச்சிக்கலாம், நம்ம தனியாகவும் போட்டுக்கலாம். ஒரு 6 பச்சை மிளகாய். நாங்கள் கீரைல எதுவுமே பண்ணலை, முழுசாக தான் போடுறோம். ஏன்னா காரம் ரொம்ப ஆயிடக்கூடாது, அதுக்காக. இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் மஞ்சள். இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு பிடி அளவு புதினா, இதே மாதிரி கையில் ஒரு பிடி அளவு மல்லி. அரைச்செல்லாம் போட்டால் போனோம் பிரியாணிக்கு. போன தடவை புதினா பச்சை மிளகா மல்லி எல்லாம் அரைச்சி போட்டோம். இப்போ இந்த பிரியாணிக்கு வந்து நம்ம இப்படி போடுறோம். முழுசாரை எல்லாமே அப்படியே போட்டுருவோம். அது நம்ம ஊர் ஸ்டைல் பிரியாணி. இது வந்து வடி பிரியாணி, சென்னை ஸ்டைல் பிரியாணி. இப்போ இதில் வந்து நம்ம சிக்கன் ஆட் பண்ண போகிறோம். இது 1.5 கிலோ சிக்கனு, 1 கிலோ அரிசிக்கு. இது நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த சிக்கன் போடுறோம். கொஞ்சம் நேரம் வேணும். கீரை போடாமல் அப்படியே போட்டிருக்கேன். இல்லை சீதா, இதுக்கு வந்து கீரையெல்லாம் போட வேண்டியதில்லை. நம்ம பிரியாணி வந்து முழுசாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அப்படி உடஞ்சி உதுந்துரும்ல வேகும் போது. ஏன்னா 15 நிமிஷம் தம்மில் வைக்க போகிறோம்ல, அதனால உதுந்துரும். நம்ம ஃப்ரை பண்ணுறோம்ல சிக்கன் 65 மாதிரி, அதுக்கு தான் அதெல்லாம் சூப்பராக வெந்துருக்கும். ஏன்னா ஆமாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு 200 ml தயிர், அது சிக்கன் மேலே ஊற்றினா பஞ்சு மாதிரி வந்துடும் சிக்கன். சும்மா ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வைப்போம். A few minutes later. இப்போ சிக்கன் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். வதங்கி தண்ணி விட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம பிரியாணிக்கு தேவையான உப்பு போடுவோம். கல் உப்பே போட்டுக்குவோம். உப்பு போட்டு
சும்மா ஒரு 2 பெரட்டிட்டு இது வந்து தண்ணி. நமக்கு 1 கிலோ அரிசி வந்து இதில் 1 கப் இருந்துச்சா, இப்போ நான் இதில் 1.25 கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன். 1.25 கப்பு தான் ஊற்றுறேன். ஏன்னா நம்ம 1.5 கப்பு ஊற்றிருப்போம். ஆனால் இதில் வந்து என்னென்னா நம்ம சாதம் வந்து அரை வேக்காடு, அதாவது பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து தம் போட போகிறோம். அதனால இதில் 1.25 கப்பு ஊற்றினா போதும். பத்தாட்டினா நம்ம அரிசி வடித்த தண்ணி இருக்கும், வேணும்னா நம்ம மேலே ஊற்றிக்கலாம். இப்போ மூடி வச்சிருவோம். ஒரு 5 நிமிஷம் ஹையில் வைப்போம். A few moments later. இப்போ நல்லா கொதிச்சு புகை வருது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். தக்காளி போட்டு வதக்கணையா இல்லையா? தக்காளியை பார்க்கவும் ஞாபகம் வருது. தக்காளி போட்டிருக்கா சொல்லி சுத்தமாக மறந்துட்டேன். அப்புறம் போட்டு மேட்ச் பண்ணிட்டேன் சித்தா. என்னடா புத்தலாட்டாது? நான் வந்து வெங்காயம் போட்டு வதக்கி மிளகா பொடி போட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதக்கணும். சாரி, ஏதோ ஞாபகத்தில் மறந்துட்டேன். நீங்களும் மறந்துடாதீங்க. தக்காளி போட்டு வதக்கிட்டு அப்புறம் சிக்கன் போடுங்க. அதுக்கப்புறம் தக்காளி போட்டா ஒன்றும் இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, வதங்கிடும். இருந்தாலும் நம்ம வதக்கும் போதுனா நல்லா மேஷ் ஆயிடும். இந்த இப்பவும் வதங்கி நல்லா வந்துருச்சு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயா ரப்பி இப்படி வாங்க. இவனுக்கு உடம்பு இருக்க அளவுக்கு மூளை கிடையாது, அதனால இந்த கோப்பை அவனுக்கு கொடுக்காதீங்க. இப்போ நம்ம இதை தூக்கி சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு இப்போ சாதம் வடிக்கிறதுக்கு நம்ம தண்ணியை சுட வச்சுருவோம். அதில் வைங்க. என்ன சாமி, கற்பூரத்தை பத்த வைக்காம யாரை தேடிட்டு இருக்கீங்க? தீப்பொறி திரும்ப வந்துதான் அந்த கற்பூரத்தை பத்த வைக்கணும். இரு. ஆனா நமக்கு மட்டும் இது பண்ற சதி இருக்கே, மானத்தையே வாங்குது. சரி, இதை போய் வச்சிருவோம். இப்போ அரிசி தண்ணியை தூக்கி இங்கிட்டு வைப்போம். இப்போ அந்த ரைஸ் வேக வைக்கிறதுக்கு தண்ணி கொதிக்கணும். இந்த கொதிக்க போகுது. கொஞ்சம் நேரம் கொதிச்ச உடனே நம்ம அரிசி போட்டுருவோம். தண்ணி கொதிக்கிற கேப்ல சும்மா அப்படியே ஒரு பாட்டு ஒன்று பாடிடுவோமா? பூவு கூட நாறு போல, பூமி கூட நீர் போல, மாமன் கூட சேர்ந்திருப்பேன், மதுரை வீரம் பொம்மி போல, சேலையோட நூல போல சேர்ந்திருந்த சொந்தந்தான், திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த பந்தந்தான், மாமாவே நீ வேணும் 7 ஜென்மந்தான், அடியில செய்தி சொல்லி அவளியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான், சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவருதான், அழகு மன்னவருதான், அழகு மன்னவருதான். அது தண்ணியும் கொதிச்சிருச்சு. ஆமா, இப்போ நம்ம அரிசி போடுவோம். அரிசி போடுறதுக்கு முன்னாடி இதுல வந்து 2 இலை, 2 பட்டை, ஒரு 4 கிராம்பு, 4 ஏலக்காய் போட்டுட்டு சும்மா கொஞ்சமா புதினா இது வாசத்துக்காக போட்டுட்டு இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம். சும்மா ஒரு கொதி கூட இல்லை, அப்படியே லைட்டாக 1 நிமிஷம் வடிச்சிட்டு அப்புறம் போட்டுக்கலாம். இதில் வந்து உப்பு நம்ம இதில் 1.5 ஸ்பூனுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கோம். இந்த உப்பை போட்டுருவோம். இதில் உப்பு வந்து எப்படி இருக்கணும்னா இதுலேயும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும் உப்பு, அது தண்ணி அரிசியிலையும் அதே மாதிரி இதுலேயும் கொஞ்சம் ஒரு கல் உப்பு தூக்கலாக இருந்தால் தான் இதை வடிச்சிட்டு நம்ம இதில் சாதத்தில் போடும்போது எல்லாம் மிக்ஸ் ஆகி உப்பு கரெக்டாக இருக்கும் நமக்கு. அதனால் இதுலேயும் ஒரு கல் தூக்கலாக தான் போடணும். இப்போ வந்து சும்மா லேசாக ஒரு கிண்டி விடுறேன். இது வந்து 1 கிலோ ரைஸுக்கு வந்து 1.5 லிட்டருக்கு கொஞ்சம் கூடவே தண்ணி ஊற்றிருக்கோம் நாங்கள். 1 நிமிஷம் வெந்தால் போதும், ரொம்ப கிண்டிகிட்டே இருக்க வேண்டாம், அரிசி உடஞ்சிரும். அப்போ உப்பு கரெக்டாக இல்லை, இன்னும் கொஞ்சம் போடணும். இப்போயே சுத்தமாகவே இல்லையா, அதனால் கொஞ்சம். இப்போது நம்ம வந்து அரிசி போட்டுருக்கோம். நீங்கள் உப்பு பத்தலையான்னு பார்த்துக்கங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுங்க. ஏன்னா ரைஸில் இந்த தண்ணி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உப்பு ஒரு கல் தூக்கலாக தான் தெரியும். அதனால் நானும் பார்த்தேன், உப்பு பத்தலை, கொஞ்சம் போட்டிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து சாதத்தை பாருங்கள். சாதம் வந்து நம்ம போட்ட அரிசியை விட கொஞ்சம் லாங்காக வந்துருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம சாதத்தை வடிச்சிருவோம். ஆமாம், ஏன்னா இன்னும் விட்டால் குழஞ்சிரும், அப்புறம் உதிரியாக வராது. அதனால இதை நாங்கள் வடித்து எடுத்துக்க போகிறோம். அந்த வடித்த தண்ணியை பத்திரமா வச்சுக்கங்க. இது இப்போது இந்த சிக்கனை வந்து இந்த பக்கம் வச்சுக்கிறோம். இப்போ ஒரு 2 நிமிஷம் கையில் கொதிக்கட்டும். நம்ம வடித்து வச்ச அரிசி எடுத்து இதில் போட்டு தம் வச்சிடலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் 2 லெமன் எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து
புளிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு லெமன் ஃபஸ்ட்டு புளிஞ்சிட்டு பார்த்துட்டு நம்ம இன்னொரு லெமன் புளியலாம். சரி, உப்பையும் சரி பார்த்துருங்க. லைட்டாக உப்பு போடணும். இப்போ உப்பு மட்டும் வந்து நான் எப்போவுமே யாருமே கரெக்டான அளவு சொல்ல முடியாது. அவங்கவுங்க டேஸ்ட் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு சப்புன்னு சாப்பிடுவாங்க, கொஞ்சம் உப்பு கூட சாப்பிடுவாங்க. அதனால உப்பு மட்டும் அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க எல்லாம். இதில் வந்து நம்ம எப்போவுமே சாதம் வடித்து இப்படி போடும்போது வந்து முதலையே சாதத்தை வடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் மசாலாலாம் போட்டு அப்படி போடக்கூடாது. சாதம் ஆறிடுச்சுன்னா மசாலாவோட மிக்ஸ் ஆகாது. அதனால சாதமும் சூடாக இருக்கணும், இதுவும் கொதிச்சுட்டே இருக்கணும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம சாதத்தை போடணும். இதை வந்து சென்டரில் வர்ற மாதிரி இப்படி போட்டுக்கோங்க. நல்லா நீள நீளமாக வந்துருச்சு, சூப்பராக. இதை இது பண்ணணும், லைட்டாக மட்டும் தள்ளி விட்டுக்கணும். அரிசியும் தண்ணியும் கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து வச்ச தண்ணியில் வந்து கொஞ்சம் இப்படி இருந்துச்சுன்னா சாதம் மேலே இருக்கிற சாதம்லாம் ரப்பாயிரும், அடியில் மட்டும் வெந்து சாஃப்டாக இருக்கும். அதனால நம்ம சாதம் வடித்த தண்ணியை எடுத்து கொஞ்சம் அப்படியே சுற்றி ஊற்றிடுறோம். இந்த அளவு போகும். ஏன்னா நம்ம 1 கிலோ ரைஸ்னால இப்படியே நம்ம தம்மில் தான் வைக்க போகிறோம். இப்போது இதை தூக்கி வந்து நம்ம தம்மில் வந்து 15 நிமிஷம் வச்சிடலாம். இதே நீங்கள் 1/2 கிலோ அரிசி போட்டிங்கன்னா இப்போ நாங்கள் போட்ட மசாலாலேயே நீங்கள் பாதி மட்டும் போட்டுட்டு தம்மில் வந்து 10 நிமிஷம் வச்சா போதும். நாங்கள் இப்போ தூக்கி தம் வச்சிடறோம். சின்ன அடுப்பில் தான் ஃபுல் சிம்மில் வச்சு ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். இப்போ இறால் ஃப்ரைக்கு நம்ம மசாலா போட்டு பரட்டி வச்சிடலாம். அதுக்கு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, உப்பு 1 டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 1/2 டேபிள் ஸ்பூன். இறாலில் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சுக்கணும். இறாட்டு வந்து காரம் இழுக்காது எப்போவுமே, அதனால் உப்பும் காரமும் கம்மியாக தான் போடணும். இப்போ தண்ணி தெளிச்சுக்குவோம், ரொம்ப கெட்டியாக இருந்தால். செஞ்சு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு அது அப்புறமேல நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இதில் பிரியாணி வாசம் வந்துச்சா? சூப்பர். இன்னுமே தான் வாசம் கம போகுது. நம்ம இதில் கொஞ்சமாக நெய் ஒரு ரவுண்ட் அப்படியே சுற்றி கொஞ்சமாக ஊற்றுனா போதும். ஏன்னா லாஸ்ட்டாக அந்த திறக்கும் போது வாசம் வரும் பாரு, அந்த வாசத்துக்காக தான் நெய். இதில் மலைச்சாரல் மாதிரி அப்படியே லைட்டாக தூவணும். தூவிட்டு இதை அப்படியே மூடி வச்சுருவோம். 15 நிமிஷம் சொன்னோம், இப்போ 5 நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். சூப்பர். என்ன பாருங்க, ஓ தண்ணியெல்லாம் வத்திருச்சு. நல்லா அரிசி உடையாம கிண்டணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே மூடி நாங்கள் இறக்கி வச்சுட்டு அடுத்தது இறால வறுக்க போகிறோம். வறுத்ததுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எண்ணெய் ஊற்ற போகிறோம். இது வந்து கடலை எண்ணெய் தான் ஊற்றுறோம். போதும், இறால் தானே, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். எண்ணெய் காயட்டும். இறால் வறுக்க போகிறோம். அது போடுறதுக்கு முன்னாடி கருவேப்பிலையை கொஞ்சம் போட்டுட்டு இறால் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் நிறையாவே போட்டுருவோம். எண்ணெய் காயவும் கருவேப்பிலை போட்டு இறாலை போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் இங்கிட்ட 2 நிமிஷம் திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேகவும் எடுத்துடலாம். இறால் நல்லா வெந்துருச்சு. பெரிய காய்ச்சி பிரியாணியில் போட்டு இப்போ 2வது தடவை இறால் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணி வச்ச பிரியாணி எப்படி இருக்குன்னு ஒரு தடவை திறந்து பார்க்குறோம். பாருங்க, நல்லா வெந்து இதாக இருக்குது, தண்ணியெல்லாம் வத்திருச்சு. சூப்பரான டேஸ்ட்ல சிக்கன் வடி பிரியாணியும் இறால் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க போலாம்.